அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும். பெருமை முயற்சி தரும். ஒரு செயலை நம்மால் செய்ய முடியாது என்று தளர்ச்சி அடையாமல் முயற்சித்துக் கொண்டே இருந்தால் அது புகழைத் தேடித்தரும். வினைக்கண் வினைகெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. முடிக்க நினைத்துத் தொடங்கிய செயலை கடினமெனக் கருதித் தொடராமல் விடுபவரை இவ்வுலகம் கைவிட்டுவிடும். தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. ஒருவர் தன்னிடம் உள்ள ஊக்கத்தை கைவிடாமல் இருப்பாரானால் அவரிடத்தில் பிறருக்கு உதவும் எண்ணம் நிலைத்திருக்கும். தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும். ஊக்கமில்லாதவர் பிறருக்கு உதவுவேன் என்பது கோழையின் வாழ்வீரம் போல பயனற்றதே. இன்பம் விழையான் வினை விழைவான். தன் கேளிர் துன்பம் துடை தூன்றும் தூண். தன் இன்பத்தை விரும்பாமல் தான் கொண்ட செயலின் நோக்கம் நிறைவேற நேர்மையாக செயல்படுபவர் தன் சுற்றத்தாரின் துன்பத்தை தாங்கும் தூணாக கருதப்படுவார். முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி நல்ல பலன்களைத் தரும். முயலாமல் இருந்தால் அது துன்பத்தை கொடுக்கும். மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாளுலான் தாமரை நாள். ஒருவரின் முயற்சியில் ஒளிரும் நன்மைகள் இருப்பது போல சோம்பலில் இருள் சூழ்ந்த துன்பம் நிறைந்திருக்கும். பொறியின்மை யார்க்கும் பழியென்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி. செல்வமின்மையோ உடல் குறைபாடோ குறையல்ல. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயலாமல் இருப்பதே குறை. தெய்வத்தான் ஆகா தெனினும் முயற்சிதன் மெய் வருத்தக் கூலி தரும். சில காரணங்களால் ஒரு செயலின் பலன் தடைப்படும்போது உடல் வருந்தி முயன்ற செயலுக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். கலக்கமின்றி இடைவிடாது ஊக்கத்தோடு ஒரு செயலை முயற்சிப்பவர் விதியையும் மாற்றி அமைப்பார்.